வெள்ளை செம்பருத்தி. இங்கே பாருங்க, இவன்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்காங்க, வித்தியாசமாக இருக்கான், ரொம்ப குட்டியாகவும் இருக்கான். இந்த செடி மேலெல்லாம் பார்க்கறதுக்கு காஞ்ச மாதிரியே இருக்குது, ஆனால் அது காயலைங்க, அதோட தன்மையை அப்படி தான் போல இருக்கு. இதுவும் பாருங்களேன், லீஃபுக்கு நடுவில் ஒரே ஒரு ஃப்ளவர் வந்திருக்கு. இது எல்லாமே அழகாக இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பூ பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கு.